வணக்கம் சார். வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய கிச்சன்ல என்ன டிஷ் பார்க்க போறோம்? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டிஷ் வந்து மீன் மொய்லி. இது வந்து கேரளா டிஷ்ஷு. நம்ம மீன் வகையில் எத்தனையோ வகை இருக்குது. மீன் வறுவல் இருக்குது, மீன் செட்டிநாடு மீன் குழம்பு இருக்குது, கேரளாக்கு ஃபிஷ் வந்து மலபார் ஃபிஷ் கறி இருக்குது. இந்த மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ் கறி இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி பண்ணுறது வந்து மீன் மொய்லி. இது வந்து மைல்டு ஸ்பைசி அண்ட் கோகனட் மில்கில் பண்ணுறது கேரளா ஸ்டைலில். இட்ஸ் கோ டு வெல் ஆப்பத்துக்கு நல்லா இருக்கும். இது அது எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்களை பற்றி இப்போ சொல்லிடுறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நம்ம வந்து மீன் என்ன மீன் வேணாலும் போடலாம். ஆனால் வஞ்சர மீன் தான் நான் போட்டிருக்குது. வஞ்சர மீன் ஃபிஷ் பில்லையை கட் பண்ணிவிட்டு அதில் சின்ன சின்ன க்யூபாக எடுத்துக்கிறோம். நம்ம ஃபிஷ் பில்லை இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணிக்கிறோம் ஃபிஷ் பில்லை. அப்புறம் அதுக்கு தேவையானது வந்து நம்ம ஸ்பைசிக்கு வந்து கிரீன் சில்லி நமக்கு தேவையான அளவு. அப்புறம் ஜூலியன் ஆஃப் ஜிஞ்சர் வந்து நம்ம மேஷ் பண்ணி போடுறதில்ல. இது வந்து ஜூலியன் ஆஃப் ஜிஞ்சர், அந்த க்ரன்ச்சி இருக்கிறதுக்கோசரம் ஜிஞ்சர் வந்து நம்ம போடுறோம். அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் ஸ்மால் ஆனியன், அதாவது சாம்பார் ஆனியன் கொஞ்சம் பொடியாக வெட்டி நறுக்கி வச்சுக்கிறோம். ஆனியன் கொஞ்சம் கிரன்ச்சியாக இருக்குது. அப்புறம் மஞ்சத்தூள், இது ஒரு எல்லோ கலரிஷ், எல்லோனால மஞ்சத்தூள் போடுறோம். அப்புறம் இதுக்கு வந்து உங்களுக்கு தான் தெரியும் கேரளா டிஷ்னாக்கா தேங்காய் எண்ணெய் போடுவாங்கன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் கோகோனட் ஆயிலாம் ஆட் பண்ணிக்கலாம். மஸ்டர்ட் சீட்ஸு, அப்புறம் கார்னிஷ் வந்து கருவேப்பிலை அண்ட் கொத்தமல்லி தழை. இது எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கோகோனட் ஆயில் அந்த ஃபிஷ்ஷுக்கும் இந்த கொஞ்சம் லைட்டாக ஜாஸ்தி ஆயில் வேணாம் இல்லை, ஏன்னா தேங்காய் பால்லேயே கொஞ்சம் கோகோனட் இது இருக்கனால ஜாஸ்தி இது வேண்டாம், ஆயில் பண்ண வேண்டாம். அது என்ன கொஞ்சம் மஸ்டர்ட் சீட்ஸ் போடலாம். ஓகே. இதுக்கு இந்த வந்து ஜீரா இல்ல இந்த சோம்பு இதெல்லாம் தேவையில்லை. கருவேப்பிலை லைட்டா, அந்த காரத்துக்கு கொஞ்சம் பச்சை மிளகாய், கோகனட் ஆயிலோட ஃப்ளேவர் நல்லா வருது. ஜிஞ்சர் இப்போ போடணும். அப்புறம் ஜூலியன் ஜிஞ்சர் லைட்டாக, இப்போ சின்ன வெங்காயம் நம்ம சொன்ன மாதிரி சின்ன வெங்காயம் பொடியை கட் பண்ணிக்கலாம். ஓகே. இதுக்கான இந்த டொமேட்டோஸ்லாம் வேண்டாம், தக்காளிலாம் வேண்டாம். தக்காளிலாம் வேண்டாம். வெங்காயம் ரொம்ப ப்ரௌன் வர வேண்டாம், ஏன்னா ப்ரௌன் ரொம்ப வந்துச்சுனாக்கா கலர் மாறிடும். இப்போ ஃபிஷ்ஷு அந்த ஆனியன் வந்து இந்த மாதிரி ரவுண்டா கட் பண்ணி, ரவுண்டா ஆனியன் சாம்பார் ஆனியனே ரவுண்டா கட் பண்ணும்போது உங்களுக்கு சரியா இருக்கும். இல்ல அது ரவுண்டா கட் பண்ணி அது போட்டோனே அது நல்லா கட் பண்ணலாம். நீங்க சாம்பார் நீங்க இல்லனாக்கா பெரிய வெங்காயத்துல கூட சாப் பண்ணி போட்டுக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு ஃபிஷ் கூட சீக்கிரம் பாயில் ஆயிடும். ஆமாம், சீக்கிரம் குக் ஆகிடும். அதனால ஜஸ்ட் சாத்தே பண்ணுற முதல்ல, ஏன்னா அந்த ஃப்ளேவர் இருக்கட்டும்னு சொல்லிட்டு. ஓகே. இப்போ நம்ம கலருக்கு வந்து டர்மரிக் போடுறோம். சால்ட் இப்போ ஆட் பண்ணுவோம். சால்ட் ஆட் பண்ணுங்க. நம்ம ஆனால் அதுக்கு வந்து காரத்துக்குன்னு பார்த்தா அந்த கிரீன் சில்லி தான், கிரீன் சில்லி ஸ்பைஸ் தான். ஏன்னா இது ஜாஸ்தி இருக்குது, அதனால தான் நம்ம நிறைய பேர் இந்த இப்போ நம்ம ஃபாரினர்லாம் வந்தாக்கா இதை ரெக்கமெண்ட் பண்ணலாம். லெஸ் ஸ்பைசி கேட்டாங்கனாக்கா இந்த மாதிரி பண்ணலாம், ஃபிஷ் மொழி ரெக்கமெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த தேங்காய் பால்ன்றது வந்து வயிற்றில் இருக்கிற புண்ணு ஆத்தோன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால இது ஒரு ஹெல்த்தி கான்ஷியஸ் ஃபுட்டு கூட இல்லையா? இப்போ இதை வந்து நம்ம முதல்ல வந்து தேங்காய் பால்லாம் வந்து தேங்காய் சருகிட்டு அதில் ஃபஸ்ட் கண்டன்சி, செகண்ட் கண்டன்சி, தேர்ட் கண்டன்சின்னு எடுத்துருக்கோம். அப்போ ஃபஸ்ட் கண்டன்சினாக்கா உங்களுக்கு தண்ணி மாதிரி இருக்கும், செகண்ட் கண்டன்சி வந்து கொஞ்சம் இதாக இருக்கும், திக்காக வேணும், திக்க தனியாக எடுத்துக்கும். இந்த லூஸ் பால் தான் நம்ம முதல்ல யூஸ் பண்ணுவோம், ஏன்னா அது பாயில் பண்ணுறதுக்கு, மீன் பாயில் பண்ணுறதுக்கு. இப்போ வேணால் அதுக்கு தகுந்த மாதிரி காட்டுறேன் நான். இப்போ நமக்கு இந்த தேங்காய் பால் ரொம்ப கொஞ்சம் திக்காக கலக்கியிருக்கேன் நான். இது கொஞ்சம் பாயில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிங்க. ஐ திங்க் நீங்கள் வதக்கும் போதே பாதி ஃபிஷ் குக் ஆகிடுச்சு இல்லையா? இப்போ ஆப்டனில் உங்களுக்கு இது இருக்குது, கொஞ்சம் தேங்காய் பால் வந்து தண்ணி விட்டு கொஞ்சம் கன்சிஸ்டன்சி கொஞ்சம் தின்னா போட்டு வச்சுருக்கேன். இது திக்காக வேணும்னா திக்காக எடுத்துக்கலாம், கிரேவியாக வேணும்னாலும் கிரேவியாக எடுத்துக்கலாம். திக்காக எடுத்ததுனால தேங்காய் பால் தான் வேணும் ஆப்பத்துக்கு சொல்கிறதுக்கு. நம்ம இந்த தேங்காய் பால் வந்து கொஞ்சம் திக்காக கன்சிஸ்டன்சி இருக்கனால அந்த கிரேவி மாதிரி வராது. அதுக்கோசரம் தான் நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணோம். ஓ சரி சரி. யூஸ் பண்ணிக்கிறாங்க அந்த மாதிரி. ஒரு பாத்திரங்கள் முக்கியம் இல்லை, எதில் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். பட் நம்ம செய்கிற பொறுத்து தான் இருக்குது நம்ம கன்சிஸ்டன்சி. இப்போ ஓரளவுக்கு ஃபிஷ் குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கன்சிஸ்டன்சி நம்ம ஒரு போர்ஷன் கிரேவிக்கு தகுந்த மாதிரி தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிறோம். ஓகே.
இது அப்படியே ஆப்பத்துக்கு வேற என்ன இதுக்கு ஆப்பம் இடியாப்பம் ஸ்டீம் ரைஸு அவங்க இதில் வந்து நெய்ச்சோறு பண்ணுவாங்க. இந்த ஸ்டீம் ரைஸு நெய்ச்சோறுக்கு கேரளா யூஸ் பண்ணிக்குவாங்க. இது ஓகே. இது மைல்டு ஸ்பைசி. இப்போ இந்த நேரில் மீன் மொய்லி எப்படி பண்ணணும்னு பார்த்தா ஈஸி டிஷ். இது சிம்பிள் டிஷ் தான். இது வெறும் தேங்காய் பால், அந்த க்ரீன் சில்லி, ஜூலினா ஜிஞ்சர் இந்த மாதிரி தான் போட்டு பண்ணியிருக்கோம். நீங்களே இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஃபிஷ் மொய்லி இப்போ ரெடி ஆச்சு. இது எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பாருங்கள். ஓகே. ஸோ நல்ல திக் கன்சிஸ்டன்சி வந்து திக் கன்சிஸ்டன்சி. அப்போ தான் நம்ம ஆப்பத்துலலாம் போட்டு சாப்பிட முடியும், ரைஸில் சாப்பிட்டு பண்ண முடியும் கன்சிஸ்டன்சி. இது லிக்விட் மாதிரி, ரொம்ப லிக்விட் மாதிரி இருந்தாங்க நல்லா இருக்காது. ஆனால் ஸ்டூ மாதிரி தான் இருக்குது. இது நான்வெஜ் ஸ்டைலில் வந்து இது ஸ்டூ மாதிரி தான். இது ஃபிஷ் மொய்லி. இப்போ மேலே வந்து நம்ம கொரியண்டர் லீவ்ஸ், சாப்பிட்டு கொரியண்டர் லீவ்ஸு. இப்போ வந்து நம்ம டொமேட்டோ ஸ்லைஸ். ஸோ கார்னிஷிங்க்கு வந்து கொத்தமல்லி, ஃப்ரைடு கருவேப்பிலை, எங்கள் டொமேட்டோ ஸ்லைஸு நம்ம போட்டு வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் இன்றைக்கி ஃபிஷ் மொய்லி, மீன் மொய்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்க. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள்.